மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த நாளுக்குரிய செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, இன்றைக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த காணொலியை வேளாங்கண்ணிலேருந்து எடுக்கிறேன். வேளாங்கண்ணியில் இப்போ தான் பூசையை நாங்கள் நிறைவு செய்தோம். இந்த சாப்பிள் ஆனது இந்த மெயின் சர்ச்சுக்கு அருகில் இருக்கிற ஒரு சின்ன சாப்பிள். குருக்கள் வருகிற பொழுது குருக்களுக்காக திருப்பல் நிறைவேற்ற இருக்கிற ஒரு சின்ன சாப்பிள். பாருங்க, இதை வேளாங்கண்ணி தாய். எனவே இந்த இடத்துல நம்ம யூடியூப் நேயர்கள் ஒவ்வொருக்காக ஒப்பு கொடுத்த, குறிப்பாக என் தனிகை திருத்தணி மாதாவில் ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, குறிப்பாக இது காணொலி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் பார்த்து இந்த இறை வார்த்தையை ஊக்கப்படுத்துகிற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் செபிக்கிற வேளாங்கண்ணி தாய் நம்ம எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த வேளாங்கண்ணியிலிருந்து முதல் முறையாக இந்த காணொலி வழங்குற எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு வேளாங்கண்ணி வந்திருக்கிறேன். எனவே நண்பர்களே, பல நேரங்களில் பாருங்க, இன்றைக்கு சிந்தனை தர பிரச்சனையை நினைத்து உடைந்து போகும், கவலைகளை நினைத்து உடைந்து போகும், பாரங்கள் வருத்தங்களை நினைத்து உடைஞ்சு போகும். இன்றைக்கு ஆண்டவர் இந்த மெசேஜ் எனக்கு தருவதாக பார்க்கிறேன். என்ன மெசேஜ்னா, ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு போதாதான், என் பிரச்சனையெல்லாம் பார்த்து பயந்து போறேன், கவலைகள்லாம் பார்த்து பயந்து வராம், அது பெரியதுதான், ஆனால் அதையெல்லாம் தீர்ப்பதற்கு நான் உனக்கு போதுமே, ஏன் பயப்படுற, ஏன் எதிர்காலத்திற்குரிய அச்சத்தில் இருக்கிற, எதிர்காலத்திற்குரிய சிந்தனை வைத்து உன் மனதில் இருக்கிற நிம்மதியை நீ போக்குற, நாளைக்கு வரப்போறைய பிரச்சனையை இன்றைக்கே நினைத்து கொண்டு நிம்மதியை இழக்கிற, தைரியமாயிரு, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. அதற்கு மேற்கொள் எடுக்கிற புதன்கிழமை பதிலுரை பாடல், திருப்பலி பதிலுரை பாடல் எடுக்கிற திருப்பாடல் 82 அதனுடைய பல்லவி எடுத்துக்கொள்கிறேன். கடவுளே உலகில் எழுந்தருளும் நீதியே நிலநாட்டும். ஆசிரியர் எழுதுறாரு, கடவுளே உலகத்தில் எழுந்தருளணுமா, நீதியை நிலநாட்டணுமா. இது என்ன ஒரு சூழல்ல சொல்லப்படுற வார்த்தைன்னா, அநீதிகள் நிறைந்திருக்கிற பொழுது சொல்லப்படுகிற வார்த்தை. இஸ்ராயல் மக்கள் அந்த அநீதி மத்தியில் இருக்கிற பொழுது அவர் சொல்றாரு, கடவுளே உலகில் எழுந்தருளும், எங்களுக்குள்ள வாங்க, எங்க வாழ்க்கையில வாங்க, நீங்க கூட பிரச்சனை நேரத்துல இந்த சொல்ல வேண்டியது, அப்பா என் வீட்டுக்குள்ள வாங்க, என் தொழில பிரச்சனைனா தொழில வாங்க, குடும்பத்துல பிரச்சனைனா குடும்பத்துல வாங்க சொல்லி செவிங்க. ஆண்டவர் வருவார். அவர் சொல்றாரு, நீதியை நிலைநாட்டும். அடுத்த வார்த்தை, பல்லவியினோட அடுத்த வார்த்தை பாருங்க, திருப்பாடல் 82, நீதியை நிலைநாட்டும். ஆண்டவர் நீதியை நிலைநாட்டுவாருங்க. என்ன மெசேஜ்னா, அவர் உங்களுக்கு போதும். சாத்தானுக்கு தெரியும், உங்களை எப்படியாவது துன்பத்துல வைத்து, கவலையில வைத்து நிம்மதியை கெடுக்கலாம் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் அவனை விட அறிவாளி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே நம்மை அழைத்து செல்வதற்காக இதோ வேளாங்கண்ணி தாய் ஆரோக்கியம் இருக்கிறார். எனவே ஆண்டவர் சொல்ற செய்தி, உன் பிரச்சனைகள் என்னன்னு எனக்கு தெரியாதுங்க, ஆனால் எல்லாரும் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம் என்பது உண்மை. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு போதும், உன் பிரச்சனையை விட நான் உனக்கு போதும். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், கடவுளே உலகில் எழுந்தருளும் நீதியை நிலைநாட்டும். உங்க வாழ்க்கையில நீதி வருங்க. வேளாங்கண்ணியில இருந்து சொல்றேன், ஆரோக்கிய தாய் அன்னை திருத்தலத்திலிருந்து சொல்றேன், உங்கள் வாழ்க்கையில நீதி கிடைக்கும். எந்த பிரச்சனையில் நீ அமர்ந்திருக்கிறாயோ, எந்த கவலைகளுக்காய் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயோ, எந்த ஆசீர்வாதம் தடையா இருக்கிறதோ, அவையிலிருந்து ஆண்டவர் நீதியை கொடுப்பார், வல்லமை கொடுப்பார், நீ மீட்கப்பட்டவராயிருப்பார். ஆண்டவர் உனக்கு போதும். செபம். தாயும் தந்தையுமான இறைவா நன்றி, வல்லவரே நன்றி. ஆரோக்கிய தாயே, அம்மாவும் சன்னிதானத்துல, இதோ வேளாங்கண்ணி தாயே, இதோ திருத்தலத்துல இன்றைக்கு காணொலி எடுக்க திருவலம் கொண்டிர இறை செய்தியை வழங்க ஆசீர்வாதம் தந்தீர். அம்மா உற்சவத்துக்கு நன்றி. அப்பா, ஒவ்வொருவரையும் தொடுங்க. இந்த ஜீசஸ் சேவ்ஸ் சேனல் மூலமாய் பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக சொல்லிக்கிறேன். கவலைகளோடு வருத்தங்களோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக சொல்லிக்கிறேன். அந்த பேரா சொல்றேன். அவர் சொல்லுகிறார், அவர் உனக்கு போதும், அவர் உன்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், அவர் வல்லமையிலே உன்னை தொடுகிறார். இல்லாமல் இறை கிருபையில நீங்க வாழ்வீங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தருகிறேன். தலைவணங்கி பெற்றுக்கொள்ளுங்க. இல்லாமல் இறைவன் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியானவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு போதும். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.